ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான லாக்டவுனில் ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடிய கேக்கு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக ஈஸியாக வீட்டிலே குக்கரில் பண்ணிடலாம். இந்த கேக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எந்த கலருமே சேர்க்கலை. இவ்வளோ அழகாக இந்த கேக் வந்திருக்குன்னா இதுக்கு என்ன காரணம், வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் 2 முட்டையை போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இந்த டம்ளரால் தான் நான் எல்லாமே அளக்க போகிறேன். அந்த டம்ளரில் எந்த டம்ளரில் நம்ம எல்லாமே அளக்குறோமோ அந்த டம்ளரில் 1/2 டம்ளர் சர்க்கரை எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். முட்டையை அடித்ததுக்கப்புறம் அந்த பவுடர் பண்ண சர்க்கரையை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் கேரட் சேர்க்க போகிறேன். துருவின கேரட் 1 கேரட் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய கேரட் இது. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து இதில் நம்ம ஆரஞ்சோடைய தோல் சேர்க்க போகிறோம். இது ரொம்ப மணத்தையும் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும் இந்த கேக்குக்கு. 1 ஆரஞ்சோடைய தோல் எடுத்திருக்கேன். நம்ம கேரட் சீவுறதுலேயே சீவினோன்னா அது வந்துடும் தோல். சீவி இதில் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஒரு ஆரஞ்சு எடுத்துருக்கிறேன். அதோடைய ஜூஸை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். இதில் ஏன்னா ஆரஞ்சோடைய அந்த விதை அந்த ஜூஸில் விழுந்துடுச்சு. அதனால் வடிகட்டி நான் சேர்க்குறேன். வடிகட்டி சேர்த்ததையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு 1/2 டம்ளர் ஆயில் எடுத்துருக்கிறேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் எடுங்க. சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் நல்லாயிருக்கும். கடலை எண்ணெயெல்லாம் எடுக்க வேண்டாம். அப்போ நம்மளோட கேக்கோடைய மனமே மாறிடும். அதனால தான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்குன்றேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் இப்போது 1 சிட்டிகை உப்பு சேர்த்துடலாம். அடுத்து நான் 1.25 டம்ளர் மைதா மாவு எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவை ஜலிக்கணும். அதுக்காக தான் ஜலிக்கிறதுல வச்சுருக்கிறேன். இதில் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துடலாம். ஒரு வாட்டி ஜலிச்சா போதும். இந்த ஜலிச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்ஸில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா மாவும் சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கேக் செய்கிறதுக்கு இது மாதிரி தான் மெதுவாக திருப்பி திருப்பி விடணும்னு சொல்கிறாங்க. அதனால தான் அதே மாதிரி திருப்பி விடுறோம் பாருங்கள். மெதுவாக நல்லா எல்லாமே கலந்தாச்சு. நம்ம எந்த ஒரு கலருமே இதில் சேர்க்கல. எவ்வளோ கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் எந்த பாத்திரத்தில் கேக் பண்ண போகிறோமோ அதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். அதில் இந்த கலந்து வச்சுருக்கிற கேக் மாவை ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி நான் அடுப்பில் ஒரு குக்கரில் வச்சு குக்கரில் உப்பு போட்டு தூள் உப்பு போட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு 10 நிமிஷம் அதை ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேக் நம்ம செய்ய தொடங்கும் போதே வச்சுட்டோன்னா கரெக்டாக இருக்கும். தீயை மீடியமில் வச்சா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா தட்டி ஏர் பபிள்ஸ் உள்ளே இருந்தால் வந்துடும். நம்ம தட்டினோன்னா தட்டி குக்கருக்குள்ளே வச்சிடலாம். குக்கர் சூடாக இருக்கும். அதனால பார்த்து ஒரு இடிக்கி வச்சு வைக்கணும். ஓரம் எல்லாமே எதுவுமே குக்கரை தொடாத மாதிரி பார்த்துக்கணும் அந்த பாத்திரம். இப்போ நல்லா செட் பண்ணிட்டோம் நம்ம எல்லாமே. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு சிம்மில் இருந்து கொஞ்சம் அதிகமாக மீடியமில் இருந்து கொஞ்சம் கம்மியாக 45 நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். 45 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க நம்ம கேக்கை ஒரு குச்சியால் குத்தி பார்க்கலாம் ஒட்டுதான்னு. ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்படி உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு 5 இல்லை 10 நிமிஷம் வச்சு எடுங்க. எனக்கு ஒட்டலை. 45 நிமிஷம் கரெக்டாக இருந்தது. இந்த கேக் இவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக அழகாக நல்லா வரணும்னா நீங்கள் அளவெல்லாம் கரெக்டாக எடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல சாஃப்டான கேக் கிடைக்கும். இப்போ நல்லா நான் வெளியில் எடுத்துட்டேன் கேக்கு. குக்கர் பாத்திரம் எல்லாமே சூடாக இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும் வெளியில். இதை நல்லா ஆற விட்டுட்டோம். இப்போ ஓரத்தை எல்லாமே எடுத்து விட்டுடலாம். எங்கேயாவது ஒட்டி இருந்துச்சுன்னா நம்ம திருப்பும் போது வராது. அதனால் நம்ம ஓரத்தை ஒரு வாட்டி இது மாதிரி எடுத்து விட்டுடலாம்.
எடுத்து விட்டாச்சு. கேக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மனம் வருது. ஆரஞ்சோடைய ஃப்ளேவர் சூப்பராக வருது. இப்போ திருப்பிட்டோம். பாருங்கள் நம்மளுடைய கேக் வந்து எப்படி வந்திருக்குதுன்னு. இன்னும் ஒரு கலர் தெரியுமா, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. லைட் எல்லோ கலர், எல்லோ சூப்பராக இருக்குது கேக்கு. கட் பண்ணுறோம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது கேக்கு. வீட்டிலையே குக்கரில் இவ்வளோ சாஃப்டாக கேக் வருமானு யோசிக்கிற அளவுக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. லாக்டவுனில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த கேக்கை சூப்பராக பண்ணிடலாங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். இப்போ நம்மளுடைய சூப்பரான கேரட் ஆரஞ்சு கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிடலாம். இந்த கேக் பாருங்கள் என்ன ஒரு சாஃப்ட்டுன்னு. அளவு கரெக்டாக இருக்கணும், அப்போ நம்மளுடைய கேக் சூப்பராக வரும். இந்த கேக்கை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களே அசந்து போவீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வரும் இந்த கேக்கு. இப்போ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே இவ்வளோ நாளும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து எங்கள் வீடியோஸை பார்க்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.